ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வெல்கம் டு மை சேனல் சோனாலி 360 டிகிரி. மேட்டூரில் இருக்க பார்க்கு போனோம். அங்கே பார்க்கில் ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்கும். அதை க்ராஸ் பண்ணி போனால் இன்னொரு பார்க் வரும். அங்கேருந்து இந்த டேம் நல்லாவே தெரியும். டேம்லேருந்து தண்ணியை ஓப்பன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே ஃபோர்ஸ்ஃபுல்லாக பொங்கி வந்துட்டு இருந்துச்சு. இது இந்த பிரிட்ஜ் மேலே நின்று எடுத்தது. வாட்டர் ஃபால்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்ல தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சு ஃபோர்ஸாக. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் கார்னரில் பார்த்தப்ப ஃபிஷ்ஷெல்லாம் ஜம்ப் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இது எதனால் பண்ணதுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபிஷ் மேலே போக ட்ரை பண்ணுதுன்னு எனக்கு தோணுச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஃபோர்ஸ்ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. இங்கேயே இந்த இடத்துல ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சி 2 கிலோ 100 ரூபாய்க்கு விற்றுட்ருந்தாங்க. பட் அந்த மீன் நாங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டனால நாங்கள் வாங்கலை. அதுக்கு அடுத்த நாள் புரட்டாசி மாதம் வேறு வாங்கிட்டு போனாலும் வேஸ்ட்டு தான்.